இந்த பக்கம் கொஞ்சம் போகுது. எங்கே மழை வருமா வரலையான்னு கேள்வியாக இருக்குது. எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம் இப்போ மழை வருமா வராதான்னு. ஓகேங்களா? கோகுல் இந்த வீடியோ எடுத்து குரூப்பில் போடுறான். அவனை காட்டாரே இப்படி பாடுறாங்க. இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து செம இருட்டு. இந்த பக்கம்லாம் இழிச்சு. இப்போ இங்கே ஒன்றுமே இல்லை. அந்த பக்கம் காட்டுப்பான். இப்போ அங்கே ஒன்றுமே இல்லை. அப்படி எந்த பக்கம் காட்டுப்பான். இந்த பக்கம் ஃபுல்லாக மழை. நம்ம இருக்கிற இடத்துல நல்லா இருட்டாக இருக்குது. மழை வருமா வராது அதான் கேள்வி. பொறுத்து வந்து பார்க்கலாம். இன்னொரு 3 மினிட்ஸ் மேக்ஸிமம் 5 மினிட்ஸில் மழை வந்துருதா இல்லையான்னு நான் அப்டேட் பண்ணுறேன். அது வரைக்கும் நம்ம வீடியோ பார்த்துனே இருங்க. A few moments later. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதெல்லாம் எதிர்பார்த்த மாதிரி மழை வந்துச்சு. இப்போ நாங்கள் வந்து ஃபோனெல்லாம் எல்லாத்தையுமே வச்சுட்டு மழையில் 2 மணி நேரம் ஜாலியாக ஆட்டம் போட போகிறோம். அதனால் நாங்கள் மழை முடிச்சுட்டு நனைஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு எதனா இருந்தாலும் அப்டேட் பண்ணுறோம். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய். வாழ்வை வாழவே தாழாமல் மேலே போகிறேன். தீரா உள்ளூற்றை தீண்டவே. 2 hours later. நம்ம எதிர்பார்த்த மாதிரி மழை வந்துச்சு. ஃபுல்லாக பாருங்க, என்னை பார்த்தாலே தெரியும். ஃபுல்லாக நனைஞ்சிட்டேன் நான். இப்போ எங்கள் வீட்டில் வந்து கூப்பிட்டுக்கிறாங்க. இப்போ போனேன், எனக்கு தொட போயிட்டு செம அடிக்குது. ஃபோட்டோ எடுத்தானா? ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி எப்போ மழை வந்தாலும் நாங்கள் ஒரு விளாக் போடுவோம். சரிங்களா? பாய், டாட்டா பாய். இதுதான் நம்ம யூடியூப் சேனலோட ஃபர்ஸ்ட் விளாக். எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். ஓகே, பட் டாட்டா பாய் பாய். Yeah.